வணக்கம் நண்பர்களே, டுடே ஒரு மிக்ஸி வாங்கியிருந்தோம். அதோட அன்பாக்சிங் தான் இது. முன்னாடி ஒரு சீப்பான மிக்ஸி ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது என்ன பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் நம்ம ஏதாவது அரைக்கணும் அப்படின்னா, அதுக்கு மேலே கையை வச்சு அப்படி பிடிச்சிக்கணும். அப்போ தான் அது கிளியராக அரைக்கும். எங்களோட பழைய மிக்ஸி ஒன்று வாங்கி வந்து 2 இயர்ஸ் மேலே இருக்கும். ஒரு முறை வந்து கரைக்கு மசாலா அரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் அதெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு சரி அரைச்சி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் வச்சு அடுப்பில் இல்லை மிக்சியில் வச்சு அரைக்கிறதுக்காக உள்ளே போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி எப்படி லீக் ஆச்சுன்னு தெரியல. லீக் ஆன உடனே ஷாக்கு பயங்கரமாக அடிச்சு விட்டுடுச்சு. ஒரே ஷாக்கு, என்னையா இப்படி அடிக்குது கரண்ட்டு அப்படின்னு. நீங்கள் நினச்சிருக்கலாம் பையன் கண்டிப்பாக கரண்ட் அடிச்சிருச்சு, அவன் கிவ் அப் பண்ணிட்டு போயிருப்பான், குக்கிங் பக்கமே போயிருக்க மாட்டான்னு. அப்படி தான் இல்லை. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தடவை ஏதாவது பிளாஸ்டிக் மாதிரி ஏதாவது ஒன்று கையில் அப்படி சுற்றி வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே அப்படி குலுங்காக மேலே வச்சு அப்படியே ஆன் பண்ணி அரைச்சிட்டு இருந்தேன். ஒவ்வொரு தடவை கறி வைக்கும் போதோ கும்பு சாகசம் மாதிரி இல்லை இருக்குது, இவ்வளோ பாடுபட வேண்டி இருக்குது அப்படின்னு தோணுச்சு. அது என்னால கரண்ட் அடிக்குது? ஐ ஹாவ் நோ ஐடியா. அப்படின்னு பார்த்தா தண்ணி லீக் ஆகிருக்கு எங்கேருந்தோ. அப்படியே சரின்னு சொல்லி மேனேஜ் பண்ணி ஃபியூ மந்த்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா சம்டைம்ஸ் இன்னொரு விஷயம் நடக்கும். எங்கள் அம்மா வந்து அந்த காலத்து ஆளுங்க. மோஸ்ட்லி ரொம்ப மிக்ஸி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் குளறுபடியான வேலைகள் பண்ணுவாங்க. அது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸியை ஆன் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் மெயின் சுவிட்சை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி டேரெக்டாக அரைக்கிறது ஆஃப் பண்ணுறதுக்கெல்லாம் மெயின் சுவிட்சை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படியே பண்ணிட்டு போனாங்க. நான் ஒரு தடவை கேர்லெஸ் ஆகிட்டு அது அப்படி தான் இருக்குன்னு பார்க்காம நான் வந்து மசாலா எல்லாம் அப்படி போட்டுட்டு மூடி வச்சுட்டு இந்த பக்கம் போட்டுட்டு ரெண்டாவது தான் நான் வந்து மேலே கை வச்சுட்டு அப்படியே அரைச்சி பார்ப்பேன். அதாவது பழைய காலத்து விஷயம் அப்படி. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நான் அப்படி பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதை போட்ட உடனே தெரிஞ்சிருச்சு, எல்லா பக்கமும் பறந்து தெரிஞ்சிருச்சு. அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். இருந்தாலும் இதில் தான் நான் மசாலா அரைப்பேன் அப்படின்னு சொல்லி நான் இறங்கி போகிறேன். அந்த மிக்ஸி வந்து நினைக்குது, டே என்ன சாக விட்டுறா அப்படின்னு. நான் வந்து முடியாது, நீ ஒர்க் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். அப்புறம் ஆன் பண்ணால் அங்கேருந்து புகையாக வருது. அப்போ தான் நினச்சேன், இதுக்கு மேலே பையன் வேலை செய்ய மாட்டான்னு சொல்லி அப்படியே அவரை கிரேவில் வச்சுட்டு புது மிக்ஸி வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி வாங்கலாம் அப்படி சொல்லி நான் இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த மிக்ஸியை பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு தரமான மிக்ஸி வேணும், என்னோடய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இது சால்வ் பண்ணுற மிக்ஸியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். பிகாஸ் இந்த மிக்ஸியை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல் இன் ஒன் பிரச்சனை கை வச்சு ஆன் பண்ணுறது தான். அது ஒரு கிட்டத்தட்ட அடிக்கடி கரண்ட் அடிச்சதுனால அலர்ஜி ஆகிடுச்சிங்க. ஸோ என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் என்னென்னா நம்ம இதெல்லாம் கை வைக்கக்கூடாது, அவ்வளோதான். ஸோ அதுக்கு என்ன யோசித்தேன், சரி வாங்குறதா வாங்குவோமே, கொஞ்சம் பெட்டராகவே வாங்கிடுவோமே அப்படின்னு ஒரு நல்ல பிராண்டாக தேடிட்டு இருந்தேன். அந்த டைம் தான் இந்த பாஷ்ங்கிற ஒரு பிராண்டை பார்த்தேன். இது வந்து ஒரு ஜெர்மன் பிராண்டுன்னு சொல்கிறாங்க. இந்த கம்பெனியோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் பாஷ்ன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நான் பார்க்கும்போது இருந்துச்சு. ஜெர்மன் கம்பெனின்னு சொல்கிறாங்க. இந்த ஆள் சொல்கிறாராம், நான் பணத்தை இழப்பேனே தவிர என்னோட கம்பெனி நம்பிக்கையே நான் இழக்க விட மாட்டேன் அப்படின்னு. அதாவது அவர் சொல்கிறது வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட பணம் போனாலும் பரவாயில்ல, என் கம்பெனி ப்ராடக்ட்டை நீங்கள் நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதுங்க, அதனால நான் தரமாக பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி அவ்வளோ சொல்கிறாரே, அவரால் நல்லா இருக்குமோ? ஜெர்மன் பிராண்ட்லாம் இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணதில்லை. ஸோ எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு ஐடியா இல்லை. சரி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 4 ஜார் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து சட்னிக்கு, இன்னொன்று வந்து மாவு அரைக்கிறது அந்த மாதிரிப்பட்டதுக்கு, அதை பவுண்டிங் பிளேடெல்லாம் வச்சு தந்துருக்காங்களா, அதான் மசாலா அரைக்கிறதுக்கு அம்மி குத்தி அரைக்கிற மாதிரியெல்லாம் உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், நீங்கள் அந்த மாதிரி வேணாலும் அரைச்சிக்குங்க அப்படின்னு பவுண்டிங் எஃபெக்ட்டு அந்த மாதிரி பிளான் போட்டு பண்ண மாதிரி ஒரு அழகான ஒன்று செஞ்சுருக்காங்க ஒரு ஜாரில். இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிறதுக்குன்னே, அதாவது இப்போ இட்லி மாவு, தோசை மாவு அந்த மாதிரிப்பட்ட மாவுகளை அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜார் ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து ஜூஸுக்கு. இது எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு விஷயம். பிகாஸ் நான் இது வரைக்கும் வாங்கின மிக்சிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் ஜார் இருந்ததில்லை. டெக்னிக்கலி இப்போ தான் நான் ஒரு மிக்ஸி வாங்குறேன். பிகாஸ் முன்னாடி வாங்கினதுலாம் எங்கள் அப்பா அம்மா வாங்கினது கொஞ்சம் பழைய மிக்ஸி. அது மட்டும் இல்லாமல் இதோட மெயினான என்னோட பெனிஃபிட் வந்து என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கை வச்சு அதை பிடிச்சிட்டு இருக்குன்னு அவசியமே இல்லை. அதுக்காகவே ஜாரில் வந்து ஒரு லாக் கொடுத்துருக்காங்க. 4 பக்கமும் அப்படி சக்குன்னு போட்டு அந்த மூடி அப்படியே லாக் பண்ணி வச்சிடலாம். அப்போ நம்ம கை வச்சு தொடரணும்னு அவசியம் இல்லை, அதை அப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம ஆன் பண்ணி வச்சுக்கலாம்.
மிஸ்டேக்காக ஏதாவது ஆன் பண்ணாலும் வானத்தை பார்த்து எதுவுமே பறக்காது, அப்படியே தான் இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். பிகாஸ் பழைய மிக்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மூடி தான் வச்சுருந்தேன். ஆனால் போட்ட உடனே மூடியும் தெரிச்சு உள்ள இருக்க மசாலா வந்து தெரிச்சிருச்சுல, என்னோட மூஞ்சிலையும் பொச்சக்குன்னு வந்து விழுந்துச்சுல, அந்த மாதிரிலாம் ஆகவே ஆகாதுங்க. ஸோ என்னோட மெயின் ப்ராப்ளத்தை கவர் பண்ணிடுச்சு இது. அதனால அதுவே ஒரு பெரிய பெனிஃபிட் தான் எனக்கு. அதுக்கப்புறமா இதோட பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லி வந்து பார்க்கும்போது ஆஹா ஓஹோன்னு இப்போ ரொம்பவே ஹெவியாக ஹாப்பியாக ஆயிருச்சு. ஏன்னா இந்த மாதிரி நான் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மிக்ஸியை இப்போ தான் பார்க்குறேன். கண்டிப்பாக இந்த மிக்ஸியை தான் ஃபியூ இயர்ஸ்க்கு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் சப்போஸ் இந்த வீடியோவை 2 இயர்ஸ் ஆர் 3 இயர்ஸ்க்கு அப்புறமாவும் பார்க்குறீங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அந்த டைம் இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மிக்ஸி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி இப்போ வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்கை கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்லேயும் இதோட லிங்கை பின் பண்ணி விட்றேன். நீங்கள் தாராளமாக நீங்கள் அந்த லிங்கில் போய் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஜூஸிங் ஜார். இதற்கு மேலேயே ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு முடி கொடுத்துருக்காங்க. ஸோ அரைச்சிட்டு இருக்கும்போதே ஏதாவது போடணும்னா நம்ம வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மேலே இருக்கிற சிறிய விஷயங்களை உள்ளே போட்டுக்கலாம். பட் போடுறதுக்கு முன்னாடி எதுக்கும் ஆஃப் பண்ணிகிட்டே போடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சைடு கிராஸில் நீங்கள் மூவ் பண்ணாலே போதும், இது ஓப்பன் ஆயிரும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்டரும் சேர்த்து கொடுக்குறாங்க. ஸோ ஏதாவது நீங்கள் ஆரஞ்சு மாதிரி ஏதாவது அடைச்சிங்கன்னா அதோட சக்கை அதுக்கு உள்ளே கொஞ்சம் மாட்டிக்கும், உங்களுக்கு அந்த ஜூஸ் மட்டும் ஃபில்டர் ஆகி வரும். ஸோ இது ஒரு வகையான பெனிஃபிட் இருக்குது இதில். அது மட்டும் இல்லாமல் இதோட பிளாஸ்டிக் குவாலிட்டின்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக திடமாக கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஓவரால் திஸ் இஸ் சூப்பர் குட் குவாலிட்டி ஜார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூஸை வந்து நீங்கள் கவர் பண்ணியே ஊற்றிக்கவும் செய்யலாம். நீங்கள் அதுக்கு கரெக்டான பொசிஷனில் நீங்கள் வச்சு அந்த கேப்பை மூடிட்டிங்கன்னா போதும். இதுக்காகவே நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ஜூஸை ஊற்றிக்கணும்னு அவசியம் இல்லை, இதிலையே நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் மிக்ஸி கிரைண்டருக்கு யூஸ் பண்ணும் ஒரு அழகான ஜார். அதாவது நார்மல் கிரைண்டரில் நீங்கள் மாவு அரைப்பீங்களே இட்லிக்கு தோசைக்கு அந்த மாதிரி பட்டதை அரைக்கிறதுக்காக உள்ளது. பட் டெக்னிக்கலி இது அதுங்களோட ஃபாஸ்ட்டாக அரைக்கும். ஏன்னா இது ஷார்ப்பான பிளேட் இருக்குது இதில். அண்ட் கிரைண்டருக்கு இருக்கிற மாதிரியே மாவை உள்ள அடிச்சு தள்ளுறதுக்காகவே தனியாக ஒரு ஸ்டாண்டு மாதிரி சின்னதாக ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு கிளிப் மாதிரி. அதுக்கப்புறமா அதை நீங்கள் டிட்டாச்சும் பண்ணிக்கலாம், அட்டாச்சும் பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸ் இருக்குது. இதுக்குள்ளேயே ஒரு பிளேடும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த பிளேடை வந்து நீங்கள் ஆக்சுவலி மாற்றிக்க முடியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா ஜார்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளிப்பு கொடுத்துருப்பாங்க, எக்ஸப்ட் ஃபார் த ஜூஸ் ஜாரு. அதாவது எல்லா பக்கமும் கிளிப் பண்ணுற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக நீங்கள் ஓப்பன் பண்ணாமே உள்ள பொருள் போடுறதுக்கு மேலே ஒரு சின்ன ஓட்டை எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஜார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரையான மாவுகளை அரைக்கிறதுக்காக அண்ட் கொஞ்சம் ட்ரை மசாலா அரைக்கிறது மாதிரி பட்டதுக்காக யூஸ் பண்ணலாம். அதான் ஒரு அம்மி வச்சு அடிக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட்னு சொன்னேனே, பவுண்டிங் பிளேடு, அதுக்கெல்லாம் போடக்கூடிய ஒரு ஜார் இது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக பிளேடை மாற்றிக்கலாம். அதுக்கு வந்து உங்கள் ஸ்பேச்சுவலாக ஒன்று தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடியில் தான் ஒரு ஸ்க்ரூ திருக்கிற மாதிரி ஒரு ஷேப்பு கொடுத்துருக்காங்க. அந்த பொசிஷனில் தான் இருக்கும். அந்த ஸ்பேச்சுலாவை வச்சா நீங்கள் வந்து ஈஸியாக இந்த பிளேடெல்லாம் மாற்றிக்கலாம். அண்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இந்த ஜாரோட குவாலிட்டியும் ஹையாக இருக்குது. அண்ட் எல்லா பக்கமும் க்ளோஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. மை ஃபேவரட். அண்ட் திஸ் இஸ் மை சட்னி ஜார். ரொம்பவே குட்டியாக இருக்குது, ஆனால் ரொம்பவே சக்தியானது, ரொம்பவே பலமாக அடிக்கும். அதனால தான் ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி நீங்கள் மசாலா பொடி போடுறதுக்கெல்லாம் குட்டி ஓட்டை அண்ட் லாக்கெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. அண்ட் திஸ் ஒன் இஸ் ஆல்சோ குட். நவ் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேச்சுலா. இதை வச்சு நீங்கள் மேலாப்பில் வச்சு மசாலா உள்ளேயும் தள்ளிக்கலாம். அண்ட் ஸ்பேச்சுலாக்கு அடியில் இருக்கிறத வச்சு நீங்கள் ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் பிளேடை ஈஸியாக மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு பிளேடு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது மூலமாக மசாலா விதமாக அடிக்கலாம். பவுண்டிங் எஃபெக்ட்டு டூ, அதுக்கான பிளேடு தான் இது. இது என்னுடைய புதிய மிக்ஸி. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா மிக்சிலேயே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான யூனிட்டே இது தான். ஆக்சுவலி இது தான் மிக்சியே. இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் 3 டைப் கொடுத்துருக்காங்க. அண்ட் பல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து ஜூஸ் அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். லைக் அதை நம்ம பிடிச்சிட்டு ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கிற வரைக்கும் அதை அடிச்சிட்டு இருக்கோம். அதை விட்டிங்கன்னா அதுவே ரிலீஸ் ஆகிரும். அது மாதிரி பட்டதுக்கு யூஸ் ஆகும். அண்ட் நீங்கள் அந்த லெவலை கூட்டுறது மூலமாக அது ஹெவியாக அதோட ஸ்பீடு ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஹையஸ்ட் ஸ்பீடில் ரன் பண்ணிங்கன்னா நாய்ஸும் அதிகமாக இருக்கும். அண்ட் இது தண்ணி விழுந்தாலும் அது வந்து ஸ்மூத்தாக வெளியே போகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஆக்சுவலி மோட்டர் வரைக்கெல்லாம் உள்ளே போய் கரண்ட் அடிக்காது, பார்க்கவே நீட்டாக இருக்க மாதிரி இருக்குது. மை பழைய மிக்ஸி கொஞ்சம் எப்படியோ உள்ளே போயிடுது, ஆனால் இதில் போக சான்ஸ் இல்லை போலேயே தெரியுது. ஸோ கை வச்சாலும் கரண்ட் அடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ரப்பர் ஹோல்டர் மாதிரி இருக்குது. ஐ மீன் இது பாட்டம் தரையை பிடிச்சிக்கும், நல்லா சப்புன்னு பிடிச்சிக்கும். டைல்ஸ் அது மாதிரி இதில் வச்சிங்கன்னா அப்படி ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். பட் நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அந்த டைல்ஸை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு வைங்க. ஐ மீன் கிச்சன் டைல்ஸை சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த ரப்பரில் டஸ்ட்டு நிறையாமல் இருந்துச்சுன்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இப்போ நான் ஆன் பண்ணி பார்த்தேன், நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றுது பயங்கரமாக. அண்ட் என்னோடய ஃபஸ்ட்டு ட்ரை ஆட்டு என்னோடய ரொம்ப கால ஆசை, அதாவது ஜூஸ் போட்டு குடிக்கணும் அப்படின்னு. ஸோ இந்த ஜூஸ் ஜாரில் எல்லாத்தையும் போட்டு நான் அடிக்க போகிறேன். வெல், மை ஃபேவரட் மில்க் ஐ கெஸ். கொஞ்சம் கீழே சிந்திருச்சு. டோன்ட் வரி, இதை திறந்தே நான் உள்ளே ஊற்றிக்கிறேன். கேரட் ஜூஸ் பண்ணலாம்னு நினச்சேன், பட்டு இதுவரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. கேரட்டையும் மில்க்கையும் சேர்த்தால் என்ன ஆகும் என்று எனக்கு தெரியவில்லை. புதிதாக ட்ரை செய்து போகிறேன். உங்களுக்கு கேரட்டையும் மில்க்கையும் சேர்த்தால் என்ன ஆகும் என்று தெரிந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லவும். இல்லை என்றால் நான் குடித்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் வந்து அந்த ஃபில்டரை வச்சுட்டு இதுக்குள்ளே எல்லா கேரட்டையும் போட போகிறேன். ஐ மீன் சிறிதாக வெட்டப்பட்ட கேரட் அதுக்கப்புறமா தான் போடணும். அப்போ தான் இது ப்ராப்பராக நமக்கு ஃபில்டர் பண்ணி தரும். அந்த ஃபில்டருக்குள்ளே தானே போடணும். ஸோ அந்த சிறிய ஓட்டைக்குள்ளே நான் போட போகிறேன். ஆக்சுவலி என்னோடய சிஸ்டர் தான் இதில் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நாங்கள் கேரட் போடும்போது கொஞ்சம் பெருசாக போட்டுட்டோம். அதனால் அது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆகிடுச்சு. அதனால தான் நாங்கள் திருப்பி எடுத்து சிறிதாக வெட்டி போட்டிருக்கோம். கொஞ்சம் கட்டியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சின்ன சின்னதாக வெட்டி போட்டால் தான் உங்களுக்கு ஸ்மூத்தாக அடிச்சு தரோம். அதர்வைஸ் நீங்கள் ரொம்ப சாஃப்டானதுன்னா, ஒரு எக்ஸாம்பிள் பனானா மாதிரி போட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாக அடிச்சிடும். கொஞ்சம் திக்கானது எதாவது போட்டிங்கன்னா சின்னதாகவே வெட்டி போடுங்க. அண்ட் நம்ம அடித்து பார்க்கலாம். இது அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு ஓரளவுக்கு நல்லா ஹையாக இருந்த மாதிரி தான் இருக்குது. பட்டு அதோட சைஸ், அந்த க்ரீமினஸ் அதிகமாகுது அது அடிக்க. அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா க்ரீமியாக அடித்து இப்போ ருசாக மேலே வரைக்கும் வந்துட்டு இருக்குது. அவ்வளோ வேகமாக அடிக்குதுன்னு நினைக்கிறேன். இதோட ரிசல்ட்டை பார்க்கலாம். கம்மியாக தான் கேரட் போட்டிருக்கோம், அதனால் ரொம்பவே சோப் ஆகலை. அட்லீஸ்ட் திஸ் இஸ் சம்திங். இந்த ஓட்டை வழியாகவே நான் ஊற்றி இதை குடிக்க போகிறேன். சியர்ஸ் எவ்ரிஒன். ட்ரிங்க்கு கலரு ஒரு விதமாக தான் இருக்குது. எப்படி இருக்க போதோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறமா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அமேசிங்கான வீடியோவில் பார்க்கலாம். guys, see you guys next time and bye.